மிக்ஜாங் புயல் மழை வந்ததுனால எல்லாருக்கும் கோல்டுங்க. முருங்கைக்கீரை முட்டை பொரியல் சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும். ஒரு பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, வெங்காயம்லாம் போட்டுக்கிட்டு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கழுவி வச்ச முருங்கீரை போட்டு வதக்க போகிறோம். அதில் இருக்க தண்ணியே போதும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு க்ளோஸ் பண்ணி வேக விடலாங்க. கீரை வெந்ததும் 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டுட்டு நல்லா கலக்கிக்கலாங்க. இந்த முட்டையை பெரட்டி போச்சாச்சா, இப்போ அவ்வளோதான், இந்த டிஷ்ஷு முடிஞ்சிடுச்சு. எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். யானி சமையலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.